3 days கொடைக்கானல் ட்ரிப் பிளான் பண்ற உங்களுக்கு ரொம்ப தேவையான கைட் வீடியோ இது. வத்தலகுண்டு வழியா ஃபர்ஸ்ட் டே நீங்க கொடைக்கானல் போகும்போது வழியில மஞ்சளாறு டேம் வியூ பாயிண்ட், தலையாறு ஃபால்ஸ் வியூ பாயிண்ட் அண்ட் சில்வர் கேஸ்கேட் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நீங்க ஹோட்டல்ல செக் இன் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா கொடைக்கானல் உள்ள 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்க கோடை லேக் போட்டிங், பிரையான் பார்க், செட்டியார் பார்க், ரோஸ் கார்டன் அண்ட் கிராக்கர்ஸ் வாக் பார்க்கலாம். இந்த பிளேசஸோட டே 1 முடிச்சிங்கன்னா டே 2ல ஃபாரஸ்ட் சர்க்கியூட்ல இருக்க பிளேசஸான மோயர் பாயிண்ட், படங்கள்ல பார்த்த பைன் ஃபாரஸ்ட், கமல் சார் கடுதாசி எழுதின குணா கேவ்ஸ், அப்புறம் பில்லர் ராக், பசுமை பள்ளத்தாக்கு அண்ட் பர்ஜியம் லேக் பார்க்கலாம். இதை முடிச்சு டே 3 அவுட்டர் சர்க்கியூட்ல இருக்க அப்பர் லேக் வியூ பாயிண்ட், ஃபேரி ஃபால்ஸ், டால்ஃபின் நோஸ், பூம்பாறை வில்லேஜ், மணவனூர், கூக்கல் அண்ட் பூண்டி. இதோட நம்ம 3 days கொடைக்கானல் ட்ரிப் முடியுது.